ஊமை குழந்தைக்கு நின்மகன் வேல் கொண்டு ஓமென்று எழுதவில்லையோ? உழல்கின்ற பாண்டவர் பாரத போருக்கு உன் அண்ணன் உதவவில்லையோ? காமனை கண்ணாலும் திரிபுரம் சிரிப்பாலும் கணவனே எரிக்கவில்லையோ? காட்டிலும் மேட்டிலும் கரையிலும் நின் பிள்ளை கவலைகள் தீர்க்கவில்லையோ? சாமத்தில் உன்னாதன் சிவனுக்கு எனைப்பற்றி சரியாக சொல்லவில்லையோ? சரிகமவென்றே பாடி பார்க்கிறேன், நீ இன்னும் சங்கீதமாகவில்லையோ? ஏமன் நெருங்காமல் என் வாழ்வு காக்கின்ற ஏகாம்பரன் தேவியே, எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே, எதில் காமாட்சி உமையே. கதியுண்டு ஞானமாம் கதிருண்டு சதிருண்டு காய சித்திகளும் உண்டு. கரையுண்ட கண்டவர்பால் அம்மை நின் தாளில் கருத்தொன்றும் உண்டாகுமேல். நதியுண்ட கடலென சமயத்தை உண்ட பரஞான ஆனந்த வெளியே, நாதாந்த சொரூபமே வேதாந்த மோனமே, நான் என்னும் அகர்ந்தை தீர்த்தேன். மதியுண்ட மதியான மதிவதன வல்லியே, மதுசூதனன் தங்கையே, வளர்காதலி பெண் உமையே, ஆழ்கடலில் போட்டாலும் அக்னியில் இட்டாலும் அழியாத மேனி வேண்டும். அடுநோய்கள் பல கூடி உடல் மீது தொடுத்தாலும் அலராத நெஞ்சம் வேண்டும். ஊழ்வினைகள் ஒன்றாகி உயிர்வாதை செய்தாலும் ஒளி சிந்தும் இதழ்கள் வேண்டும். உச்சத்தில் நின்றபடி கீழே விழுந்தாலும் உளையாத திறமை வேண்டும். பாழ்வழியிலே தூங்கி பசியோடு இருந்தாலும் பக்தியில் உறுதி வேண்டும். பயமாக தோன்றுவதை நயமாக மாற்றுகின்ற பலமான அறிவு வேண்டும். சூழ்வதெல்லாம் நீ என்ற துணிவு தா தேவியே, சொக்கனின் அன்பு மனையே, தொல்மதுரை நகருக்கு பல்லாண்டு பாடிடும் தூய மீனாட்சி உமையே. உள்ள நாள் வரையிலே நன்மையும் தீமையும் ஒன்றென்றே எண்ண வரம்தா. உறவோடு பகையையும் இரவோடு பகலையும் ஒருமித்து பார்க்கும் வரம்தா. வெள்ளம் போல் செல்வமும் வறுமையும் சமமென்று விளையாடும் வாழ்க்கை வரம்தா. விதியொன்றும் வலியதே மதியென்றும் சிறியதே, வினை தீர்த்து நல்ல துணைத்தா. பழிவாங்கும் பசியையும் பலசுவ உணவையும் பதறாமல் கொள்ளும் வரம்தா. அள்ளியிடும் கையினால் அர்த்த ஜாமத்திலும் அருள் செய்யும் அன்பு மயிலே, அறமுடைய வணிகர் குலம் சிலை வைத்த தேவியே, அழகு விசாலாட்சி உமையே.